Hi friends, welcome to Vivegam V+ Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இப்போ previous வீடியோல நம்ம நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் வந்து பார்த்தோம். அதுல டிஸ்கிரிமினன்ட் அதை பேஸ் பண்ணி அந்த வேல்யூ பேஸ் பண்ணி எப்படி வந்து ரூட்ஸ் வந்து டிஃபரெண்டா இருக்கா இல்லனா சேமா இருக்கா இல்ல இமேஜினரி ரூட்ஸ் வருதா அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஓகே. சோ இப்போ அந்த டிஸ்கிரிமினன்ட் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் இருக்கக்கூடிய அன்னோன் கோஎஃபிஷியண்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே. ஸோ இந்த ப்ராப்ளம் பாருங்கள். ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் கே ஃபார் த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் kx of x minus 2 plus 6 is equal to 0 if it has two equal roots. இப்போ நமக்கு இங்கே given என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், two equal roots. ஓகே. ஸோ அதை வச்சு நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம், டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ d ஜீரோவாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். இப்போ நம்மளோட குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை பாருங்கள், kx into x minus 2 plus 6 is equal to 0. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதை ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஓகே. ஸோ நம்மளோட முதல் ஸ்டெப் அதுதான். ஸோ kx into x minus 2 plus 6 is equal to 0. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த kx அப்படிங்கிற டேர்மை எக்ஸோடையும் மைனஸ் 2ஓடையும் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ மல்டிப்ளை பண்ணால் என்னாகும், kx இன்ட்டு எக்ஸ் kx ஸ்கொயர்ட் மைனஸ் kx இன்ட்டு 2 மைனஸ் 2kx ப்ளஸ் 6 இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ இப்போ இதை பாருங்கள், இது ஸ்டாண்டர்ட் ஃபார்மான ax ஸ்கொயர்ட் ப்ளஸ் bx plus c is equal to 0 ஃபார்மேட்டுக்கு வந்துட்டு, அதாவது ஒரு x ஸ்கொயர்டு டேர்ம், ஒரு x டேர்ம், ஒரு கான்ஸ்டன்ட் டேர்ம். ஸோ இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மையும் நமக்கு கிடச்சிருக்கிறதையும் கம்பேர் பண்ணால் நம்மளால் ஈஸியாக a, b and cயோட வேல்யூவை கண்டுபிடிக்க முடியும். ஓகே. ஸோ தேர்ஃபோர் ஹியர் a வேல்யூ, ஸோ ஏன்னா என்னது, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் த x ஸ்கொயர்ட். ஸோ ஹியர் வாட் இஸ் த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x ஸ்கொயர்ட், k. நெக்ஸ்ட் b, bங்கிறது என்னது, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x. ஸோ ஹியர் த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x இஸ் மைனஸ் 2k. நெக்ஸ்ட் c வேல்யூ 6. ஓகே. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னது, டூ ஈக்குவல் ரூட்ஸ். ஓகே. ஸோ since the given quadratic equation has two equal roots. So ரெண்டு two equal roots இருக்கிறதுனால d ஓட வேல்யூ என்னது, 0. So d ஓட ஃபார்முலா என்னது, b ஸ்கொயர்ட் மைனஸ் 4ac is equal to 0. இப்போ இந்த டேர்ம்ஸ் எல்லாத்தையும் இதில் என்ன பண்ணுவோம், சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ b பாருங்கள், மைனஸ் 2k, ஸோ அதுக்கு the whole squared minus 4 into a into c. ஸோ 4 into a என்ன இருக்குது, k, c என்ன இருக்குது, 6 is equal to 0. ஸோ minus 2k the whole squared. ஸோ minus 2k 2 times multiply பண்ணும்போது என்னாகும், minus into minus plus 2 2s are 4 and k into k squared minus first இங்கே நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, 4 6 ஆர் 24k is equal to 0. ஸோ இப்படி ஒரு ஃபார்மேட் கிடச்சிருக்கு நமக்கு. ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இதில் காமன் ஃபேக்டரை நம்ம வெளியே எடுப்போம். ஸோ வாட் ஆர் தி காமன் ஃபேக்டர், 4 வந்து காமன் ஃபேக்டராக இருக்கும் அண்ட் இங்கே k ஸ்கொயர் k இருக்குது. ஸோ k இஸ் தி காமன் ஃபேக்டர். ஸோ காமன் ஃபேக்டரை வெளியே எடுத்ததுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும், இன்சைடு தி ப்ராக்கெட். ஸோ k மைனஸ் பாருங்கள் 24. ஸோ 24 என்ன பண்ணுவோம், 6 இன்ட்டு 4 அப்படின்னு எழுதுவோம். ஸோ ஆல்ரெடி நான் 4 வெளியே எடுத்துட்டேன், அப்போ மீதி இருக்கிறது 6 அண்டு கேயும் வெளியே எடுத்தாச்சு, இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ எனக்கு என்ன கிடச்சிருக்கு, இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸை மல்டிப்ளை பண்ணும்போது ஈக்குவல் டு 0 வருதுங்கிறனால எய்தர் த ஃபஸ்ட் வேல்யூ 4k இஸ் ஈக்குவல் டு 0 ஆர் k மைனஸ் 6 இஸ் ஈக்குவல் டு 0. ஓகே. ஸோ இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணி பார்ப்போம். 4k 0னா கேயோட வேல்யூ என்னது, 0 ஆர் கேயோட வேல்யூ 6. இப்போ நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க, ஆக்சுவலி கேயோட வேல்யூவை கண்டுபிடிக்கிறது தான் கொஸ்டின். இங்கே நமக்கு கேக்கு ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்கு,
ஒன்று 0 இன்னொன்று 6. இப்போ இது ரெண்டுல எது கரெக்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை பாருங்கள். kx into x minus 2 plus 6. ஓகே, kx into x minus 2 plus 6 is equal to 0. ஸோ இப்போ நான் இதில் கேக்கு பதிலாக 0 சப்ஸ்டியூட் பண்ணேன்னா எனக்கு இந்த ஃபுல் டேர்மு என்ன ஆயிரும், 0 ஆயிரும். ஸோ 6 is equal to 0ங்கிற கண்டிஷன் வந்துடும். ஸோ அது நமக்கு என்ன இல்லை, பாசிபிள் இல்லை. ஸோ இந்த 0 அப்படிங்கிற அந்த வேல்யூ வந்தது இல்லையா, கேயோட வேல்யூ, அதை நம்ம கம்ப்ளீட்டாக ரூல்ட் அவுட் பண்ணிடுங்க. ஸோ ரிமைனிங் இருக்கிறது என்னது, 6. ஓகே, ஸோ சின்ஸ் k is equal to 0 is not possible. k யோட வேல்யூ என்னதான் இருக்கும், 6 இருக்கும். ஓகே, ஸோ தட்ஸ் ஆல். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருந்தது, ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் இருந்தது, கூடுதலாக நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தது. இட் ஹேஸ் 2 ஈக்குவல் ரூட்ஸ். ஸோ அந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன்ஸையும் யூஸ் பண்ணி டிஸ்கிரிமினன்ட் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அன்னோன் கோஎஃபிஷியன்ட் கேயை நம்ம என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம் இந்த யூனிட் ஆஃப் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் அதை நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ.